ஹாய் கைஸ், ஸோ வெல்கம் பேக் டு ரோபோட் வேர்ல்ட். ஸோ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பாப்பப் பற்றி தான் கைஸ் பார்க்க போகிறோம். இந்த பாப்பப் வந்துடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கே தெரியும், என்னடா இது ரோபோட்லாம் வருது அப்படின்னா இதுதான் ஸ்டார் வார். ஓகேங்களா, இதை பற்றி தான் நாங்கள் யூடியூப் சேனல் இப்போ ஆரம்பிச்சிருக்கோம். ஓகேங்களா, ஸோ இதில் வந்து குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 50 பீசஸ் வந்து இதில் வந்து இருக்கும்னு இருக்காங்க. அதாவது நிறைய பேர் பார்த்துருக்கீங்க 90 கிட்ஸ் எல்லாம். அதாவது இது வந்து பூண்டேன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா, இது வந்து இருக்கிறது ஒரு 50 பீஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதை பாருங்க, உங்களுக்கு தெரியும் 50 பீஸ்ன்ட்டு. ஓகேங்களா, இதுதான் நம்ம அன்பாக்ஸ் பண்ண போறோம். ஓகேங்களா, 50 பீஸ்ன்னு நீங்க எல்லாரும் நினைச்சிருப்பீங்க. ஓகேங்களா, இதுல வந்து 40 பீஸ் தான் இருக்கு கைஸ். ஆனால் டப்பாவில் வந்து பார்த்தீங்கன்னா 50 போட்டிருக்காங்க. எதுக்கு போட்டிருக்காங்கன்னு எனக்கு இன்னும் தெரில. ஸோ நம்ம ஸ்டார் வார வச்சு இப்போ வந்து ஆரம்பிச்சிடலாம் வாங்க. அந்த இது பாங்க வச்சு அப்படியே சும்மா களை கட்டலாமா இந்த பாங்க வச்சு. ஓகே, அதுக்கு இன்னொரு கவுண்ட் பண்ணிக்கலாமே. ஓகே சரி, சர்வீஸ் இந்த சேனலோட ஓனர் சொல்லிக்கிறார், நம்ம வந்து மறுபடியும் இன்னொரு வாட்டி வந்து கவுண்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஆமாம் சார். ஸோ கைஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுமே மாட்டல. ஓகேங்களா, எல்லாத்தையும் தப்பிச்சாச்சு. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று தான் மாட்டிருக்குன்னு நான் நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு அப்படியே செம ஸ்பீடில் போயிட்டு இருக்காங்க ரோபோட்டு. ஸ்டார் வார், உண்மையாவே ஸ்டார் வார் தான்ப்பா. செம ஸ்பீடில் தான் போயிட்டு இருக்காங்க. இதோட என்ன பார்த்துக்கோங்களேன். ஆமாம், எனக்கு தலை கண்டுச்சு. தலைதான் கண்டுச்சு போட்ட ஸ்பீடுக்கு. அந்த காற்றுல அப்படியே தலை கண்டுச்சு. அது தலையில வந்து ஓடும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா, பாருங்க. பார்த்தீங்கன்னா இது வந்து இப்போ உயிர் கொடுக்க போறோம் நம்ம. ஓகேங்களா, உயிர் இங்க இருக்கு, அப்படியே மூவ்மெண்ட் ஆகுது. வச்சாச்சு, திரும்பி உங்களை பாக்குது பாருங்க. இப்போ வந்து நம்ம வந்து இதுல என்ன சொல்ல வருதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்ல வருது. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்றாங்க. இப்போ பாருங்க, கேட்கலாது. இப்போ பாத்தீங்கன்னா அது வந்து இப்போ வந்து நம்ம கனெக்ட் பண்ணி அது வந்து என்ன பண்ணுது அப்படின்றத பார்க்கலாம். ஓகேங்களா, நான் இப்போ வந்து பாத்தீங்கன்னா கனெக்ட் பண்ணிட்டு இருக்கேன். உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். கனெக்ட் பண்றேன். சிக்னல் கிடைக்கல, அதாவது ப்ளூடூத் மூலமா அது வந்துருச்சு பாருங்க. இப்போ வந்து உயிர் வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம கனெக்ட் பண்ணணும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா குண்டு பல்ப் அடிக்குது பாருங்க. பாத்தீங்கன்னா குண்டு பல்ப் மாதிரி இது வந்துடும். இப்போ வந்து நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஹெட்டை மட்டும் எங்க பாருங்க ரொட்டேட் ஆகுதுங்க. உயிர் வந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ பாத்தீங்கன்னா உயிர் வந்துருச்சு. ஓகே கைஸ், ஸோ இந்த வீடியோ எண்டுக்கு வந்தாச்சு. ஓகேங்களா, தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.